ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒரு ஈவினிங் விளாக் பார்க்கலாமா? மழைங்க ரொம்ப மழை இல்லை, லைட்டாக தூறல் தான். இருந்தாலுமே கால் நொண்டி போகிற மாதிரி இருந்துச்சு. மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல, அதனால் சூடாக பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் செய்யல, கடையில் தான் வாங்க போகிறோம். அப்படியே வாங்கிட்டு நானும் அம்மாவும் நடந்து வந்துட்டு இருந்தோம். நிறைய கிளைமேட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த செடிக்கடியில் மரத்துலையில் இருந்துச்சு. அம்மாவும் தெரியாமல் வலிச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மழை வந்துட்டு ரொம்ப மழை வந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் டீ வைக்கிறோம் அப்படின்னா பஜ்ஜி போண்டாவோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் டீயோட பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். டீ பிடிக்கும் அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை போட்டு விடுங்க கமெண்ட்ஸில். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே. பை பாய், ஹாப்பி ஈவினிங் மூமெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.